நிலத்தை வித்து படிச்சவங்க இன்ஜினியர் ஸ்டூடெண்ட் அவன் படிச்ச படிப்புக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல வேலை போட்டு கொடுத்துக்கிறேன். நாடா அது கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஆர்ட் ஒர்க், சாப்பாடு ஒர்க், கம்ப்யூட்டர் திருடுவானுங்க, லேப்டாப் திருடுவானுங்க, அக்கௌண்ட் ஹேக் பண்ணுவானுங்க, ஃபாரின்ல இருக்கிறவனோட ஏடிஎம்ல இருக்கிற காசு திருடுவானுங்க. எல்லா திட்டு வேலையும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் தெரியுமா? இதுதான் கார்ப்பரேட் திருட்டு. ஏய் அப்பா எங்கடா இருக்காரு? அவர் ஜெயில இருக்காரு. ஜெயிலியா? ஆமா, பழைய எம்ப்ளாய் அவரு. இது என்னது? மெக்கானிக்கல். பைக் திருடுறது, கார் டோர் உடைக்கிறது, இன்ஜினை புடுங்குறது, எல்லா வேலையும் இங்கதான் நடக்கும். அங்க பார்த்தல சைலன்சர் கத்தி படத்துல தளபதி சண்டை போட்டு அப்படி வச்சாரு, டப்பு நம்ம பையன் தூக்கி நான் தொச்சினுக்கலாம். இதான் மை ஜாப், எலக்ட்ரிக்கல் அண்ட் கம்யூனிகேஷன். அதாவது டிவி, மொபைல், ஏசி, ஓசி எல்லாமே. எல்லா இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ஸும் ஒரே இடத்துல வேலை போட்டு கொடுத்துருக்கீங்க. இவ்வளவு பெரிய படிப்பு படிச்சுட்டு கேவலமா திருட்டு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில நீங்க வேலை கொடுத்து அவனுங்க இந்த வேலை செய்ய போறாங்க. திருட்டு வேலை செய்யற நீ கருத்து சொல்ல. தமிழ்நாட்டுல யாருமே கருத்து சொல்ல முடியாது. வர அடுத்து பார்க்க போற டிபார்ட்மெண்ட் ரொம்ப முக்கியமான டிபார்ட்மெண்ட். என்னது? சேல்ஸ் டிபார்ட்மெண்ட். அள்ளின்னு வருது, ஆன்லைன்ல போட்டுருவாங்க. பேக் பண்ண டிஷ்யூ பேப்பர், கோமியம் இந்த கழுத்துல தொங்கிட்டு இதுவும் நம்ம ப்ராடக்ட் தான்டா. உன்னை நம்பி ஊர்ல இருந்து